குறைச்சலே இல்லையேம்மா. நீ சும்மா இருப்பா. என் மாதிரி ஒரு 4 பேர் இருந்தா போதும். ஆமா சரியா? அந்த விளையாடுக்கு பேசாம அவனை கையில பிடிச்சிக்கிட்டே வாடு தெரியுது. நான் பேச்சல மணி வந்தானா? இல்ல இல்ல அந்த குடுமையே வேற பையா அவங்க என்னால வாங்க. இவங்களாம் காண போயிட்டாங்க. ஆமா அத்தை எல்லாருமே பார்ப்பாங்க. குண்டா ரொம்ப எங்கே போறீங்க? அருணி எங்களுக்கு கிளினிக் ஒரு யூடியூப் எடுத்து கொடுங்க. ஓகே உங்க டியூப்ல போடுங்க. யூடியூப்ல நாளைக்கு தான். நாளைக்கு போடுங்க. ஓகே யூடியூபர் இவங்க மணி போயிடுச்சு. மணி தெரியுறது சுத்தமா இருட்டா. என்ன பீச் இது? இது என்ன பீச் பாலாஜி? என்ன பீச்? எலியாட் பீச். எலியாட் எலியாஸ் எலியாட் பெசன்ட் நகர் எலியாட். புரியல எனக்கு. நீங்க சொல்லுங்க. எலியாட் பீச். எலியாட் பீச் ತಮಿಳ್ನಾಡು ಎಲಿಯಾಟ್ ಬೀಚಿಗೆ ಬೈದೆ ಎಂಕುಲು ಆಂಡ ಎಂಕುಲು ಬತ್ತಿ ಬಾರಿ ಬೇಗ ಬೈದದೆ ಗಂಟೆ ತಂದು 6:30 ಅಂಡು ಜಾತ್ರೆದೆಲ್ಲ ಕೊನೆ ಉಂಟು ಫುಲ್ಲಿ ಬೀಚ್ ಎಂಕುಲಿಟ್ಟ ಖರ್ಚಿಗೆ ಬೋರ್ಡ್ ಉಂದಿಲ್ಲ ಮುಂಟೂರ್ದು ಪಂಡ ಮಸ್ತ್ ಲೇಟ್ ಆನೆ ದಾಲ ಬೀಚಿಗೆ ಬೇರೆ வெல்கம் பேக் மை யூடியூப் சேனல். யான்கிட்ட சென்னைக்கு டி நகருக்கு பெசன்ட் நகர் ಚರ್ಚಿಡುಲ್ಲ ಚರ್ಚಿದುಲ್ಲ ಏತು ಪೊರ್ಲುಂಡು ಉಳ್ಳೈ ಪೋಯಿನವ ಇದು பெசன்ட் நகர் சின்ன வெலினி வெலங்கண்ணி சின்ன வெலங்கண்ணி. ஓகே சர்ச்சுக்கு போய் போது வரக்கா உலாய் போகுது. இது ஒரு காலம் தானே. ಏತ್ ಸಂತೆ ಉಂಡಿಯ ಬೀಚಿಡು ಅಡೇ ಲಾಸ್ಟ್ ಬಿಟ್ಟು ಅಲ್ದಿರ್ದು ಫುಲ್ಲು ಇಂಚ ಫುಲ್ಲು அப்புறம் எதுக்குதே நீங்க கடலை ಬೀಚಡ್ ದಾಲ ತೋಜಿ ಕತ್ತಲ ಗಂಟೆ ಏಲಾಂಡು இங்கே பாருவே ஒயிட் குதிரை இருக்கு ஹார்ஸ். ஹாய் தூப்பு ஜேனாடு பாரி பாப்ப ಬೆಳತ ನಾನು தனியா ஓடு பயமா இருக்கு செத்துறா
இதில் ஃபோட்டோவுக்கு போடு போஸ் வேறு. ஓகே ஓகே ஓகே. ಕುದುರೆಡು ಕುಲುದು ಬತ್ತೆ ಬಾರಿ ಖುಷಿ ಅನ್ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ಕುಲು ನಾನು ಸೀರೆ ತೂಲೆ ಇತ್ತ ಗಂಟೆ ಎದ್ದು ಗೊತ್ತುಂಡು ಏಲರೆ ನಮ್ಮ ಊರುಡು ಕುಡ್ಲಡು ಏಲರೆ ಮುಟ್ಟ ಬುಡ್ಪೇರ ಹೆಂಗು ಗೊತ್ತಜ್ಜಿ ಮುಲ್ಕುಲೆ ಹತ್ತಲೆಗ್ಲಿ ಏತು ಶೋಕು ತೋಜುಂಡಿ ಕುಲೆ ಶೋಕು ಏತು ಜನ ಉಳ್ಳೇರು ಜಾತ್ರೆದಲ್ಲಕ ಜಾತ್ರೆನೇ ಆ ನಮ್ಮನೆಂಡು ರಶ್ಶಿ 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 நான் இது பண்ணும்போதுக்கு ஸ்டாப் பண்ணிடுவா காமிங்க காமிங்க இப்படி மரவள்ளி கிழங்கு என்ன மரக்கிழங்க ஓ நான் மண்ணுக்கு எடுத்து வீட்டு மண்ணில் எடுத்துட்டு ಏತ್ತು ಗೊಂಬೆ ಗೊಂಬೆದ ಅಂಗಡಿ இது என்னது பாலாஜி இது என்னது கறி பண்ணி வச்சுருக்காங்க ஃபிஷ் மீன் தான் என்னது இது நண்டா மீன் ஃப்ரெஷ் மீன் பண்டாசு இருந்துச்சுன்னா நெத்திலி அது வந்து கொல்லத்தரு ಬಂಡಸ್ ಎಟ್ಟಿ ಒಂದೊಂದು ಎಂಚಿನ ಮೀನು ಗೊತ್ತುಜ್ಜಿ ಮಾಂಜಿ ಇದು ಒಂದು ಇದೆನ್ನ பேர் பாம்ப்ரெட்டு பாம்ப்ரெட் லெதர் ஜாக்கெட்டு பாபல் லெதர் ஜாக்கெட்டு பாம்ப்ரெட் வந்து ரெட் இருக்கு பிளாக் இருக்கு. இது என்ன ஃபுல்லு பாக்ஸால தனியாமா தனித்தனி என்ன அது வேணுமோ எடுத்து செஞ்சு கொடுப்பாங்கப்பா. நீங்கன்னா ஓ ஃப்ரை பண்ணுறதா ஓகே ஓகே. இது வந்து லெதர் ஜாக்கெட்டு உங்களுக்கு வந்து மீனில் வந்து தேங்காய் பாறை சங்கரா இருக்குது வஞ்சரம் இருக்குது லெதர் ஜாக்கெட் இருக்குது. அதுக்கு எவ்வளோ ஒன்று பீஸுக்கு? இது வந்து ஸ்டார்டிங் வந்து 120 தேங்காய் பாறை உங்களுக்கு ப்ரான் 80 ஸ்கிட் 80 நெக்ஸ்ட் 100 டெலிபிஷ் 100 வரும் உங்களுக்கு. ஃபிஷ்ஷில் வந்து சங்கரா 180 200 வரும் உங்களுக்கு. வஞ்சரம் உங்களுக்கு 280 300 லெதர் வந்து 700 வரும் உங்களுக்கு. கரிமீன் 200 பாம்பு 350 இது வந்து பிளாக் வந்து 400 வரும். நாக்கு வந்து 320 வரும். கிழங்கு வந்து 180 வரும் உங்களுக்கு 180 200. ஓ இங்கே போட்டிருக்கீங்களோ இந்த விலை? இல்லை பேர் அது ரோடு. பால் பாறை வந்து 250 280 வரும். இங்கே வந்து மண்ணுதா ಗ್ಲಾಸ್ಡು ಕಾಫಿ ಹಿಂಗೆ ತೂಲೆ ಕಾಫಿ ಪುರೋಂಡು ಜ್ಯೂಸು 50 தானக்கா 50 ரூபாய். பொட்டேட்டோயா இது? பொட்டேட்டோயா என்னது இது? என்ன பாலாஜி இது பேர்? கிழங்கு கிழங்கு மரக்கிழங்கா? ஸ்கேட்டிங் இப்போ வாங்கின ஷூ வந்து 15,000 அது அத்தா இந்த பொருட்காட்சியா வேணா பாலாஜி அது உள்ள வைக்கும். இது என்ன ಫಸ್ಟ್ ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ಎಂಚಿನ ಟ್ರೈನ್ ಉಂಟು ಬಾಲಾಜಿ. ಟ್ರೈನ್ ಉಂಟು ಗೇಮ್ಸ್ ಉಂಟು ಮಲ್ಲ ವೈಟ್ ಬಯರ್ಲ ಎಂಗಳಿಗೆ ಆಪಿಸಿದ್ದೆ ಪಂಡ ಪಂಜಿನಿಗೆ ನೀ ತಿಂದು ತಾತನು ಕೋಡಿಗೆ ಪಿದೆ ಬರ್ಕೊಂಡು
இது ஜோக்கில் ஓகே எங்களுக்கு உடனே நீரிடணும்னு தோந்து வருது. லட்சுமி எங்கே போகிற? இன்னும் மீன் கார் க்ளீன் பண்ணணும். மீன் ஆமாம், அன்னைக்கு நம்ம மலேசியாவில் செஞ்சோமே. வேண்டது எனக்கு பயம். ஐயோ நானே பயந்துக்கிட்டு ಫಸ್ಟ್ ಪೋನಾಗ ಇಂಚ ಕಾರ್ ತೆಗೆದು ಪೋಡು ಕಾರ್ ಮೀನು ಕ್ಲೀನ್ ಮಲ್ಪುಡು ಯಾ ಪೋತು ದೇಪಂಡೆ ಕಾರ್ ಒಂಚೂರು ಪ್ರಾಬ್ಲಮ್ ಉಂಡು ಅಂಚ ಬೊರ್ಚಿ ಬಡಿಗಿರಾ ಯಾನ್ ಪೋತು ಜಂಗ್ ಕೋಡಿಗೆ ಹಾಪುಂಡು ದೇಪಂಡು ಆಲ್ರೆಡಿ ಯಾನ್ ಮಲೇಷ್ಯಾ ಉಡುಪುನಗರ ಮಲ್ತದೆ ಕಾರ್ ನಗ್ಗೆ ಹಾಕಿದ್ಬಾರ್ದು ಕಿಲಿ ಕಿಲಿ ಹಾಪುಂಡು. ಲಕ್ಷ್ಮಿ ಕತ್ತದ ಕತ್ತದ ನಾಯಿ ನಕಲು ತುಲೆ ಏತು ಶೋಕ್ರು ಜೈದೇರು ಏಲರೆಕ್ಕೆ ತುಲೆ ಮುಲು ಓ ಅವಳು ಪಾಪಯ್ಯ ಶೀಟ್ ಮೀನು ತೂಲೆ ಏತು ಮಲ್ಲ ಮಲ್ಲ ಮೀನು ಈ ಕತ್ತಲೆಗೆ ಮೀನು ಮಾರಂದಿಲ್ಲ ಇರುತ್ತೆ ಮಗಳು ಜಂಜಿ ಗಿಂಜಿ ಮದ್ಮಲ್ ಮೀನು ಗಿದ್ಮಲ್ ಮೀನು ನೆತ್ತ ಪುದರಿ ಹೆಂಗೆ ಗೊತ್ತಿಜ್ಜಿ ಸುಮಾರು ಮೀನುಂಟು ತೂನಾಗ ಆಸೆ ಹಾಕೊಂಡು ಅಂಡ ಎಂಕ್ಲೆ ತಿನಿಯರೆ ಐತೆ ಅವಂದಿಜ್ಜಿ ಮಧ್ಯಾಹ್ನ ತಿಂತೀನಿ ಕರ್ರದಿಜ್ಜಿ ಇವತ್ತು ಜನ ಉಂಟು ತುಲೆ ನಾ ಹಿಂಗೆದ ಇರ್ಕೆ ಬಾಲಾಜಿ ಹೋದ್ ಹಿಂಗೆ ஏத் சோக்கு மீன் தான் மீன் மல்த்து வந்துள்ளாரு. என்ன பேர் உங்களோடது? தேசம் தேசம் தேசம்மா. இங்கேயா உங்கள் வீடு? இது யாருக்கு? உங்களுக்கு கறிக்கு பண்ணுறீங்களா சேல் பண்ணுறதுக்கா? சேல் பண்ணுறது தான். ஒருத்தரை வாங்கி வச்சுட்டு போனாங்க. ஓ இது ನಾನು ಹಿಂಗೆ ಉಳ್ಳೆ ಹಾಲಲ್ಲೇ ಮಂಗಳೂರು ಮೀನ್ದ ಅವಾಗ ಕಡೆಗೆ ಇದು ಸಾರಿ கடல் கிட்டே தான் இருக்கு. சிரிங்க எஞ்சா உள்ளாரு கேளுங்க. எஞ்சா உள்ளாரு எஞ்சா உள்ளாரு பாருங்க இப்ப சொல்லுங்க. எஞ்சா உள்ளாரு எஞ்சா உள்ளாரு. சரிம்மா நன்றி. எப்படி இருக்கீங்கன்ட்டு யார் என்னோடது தெரிஞ்சிடும் வயசு.